ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான Pigeon Electric Kettleோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ரீசெண்டாக ஃப்ளிப்கார்ட்டில் $499 வாங்கியிருந்தேன். ஆஃபர் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் நார்மலாக வந்துட்டு ஒரு $625 அரௌண்ட் அதோட ப்ரைஸ் இருக்குது. இதோட ரிவ்யூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, கண்டிப்பாக இந்த சீசனுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். நான் வாங்கினது 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது. ரொம்ப சின்னதாகவும் இல்லை, ரொம்ப பெருசாகவும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு ட்ராவல் டைம்லலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஹேண்டியான ஒரு அப்ளையன்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் நீங்கள் வாட்டர் பாயில் பண்ணலாம், இல்லை இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், இல்லாட்டி காஃபி, டீ அது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் என்ன கேட்டிங்கன்னா வாட்டர் பாயில் பண்ணுறது தான் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக ஆகிடுது. டீ, காஃபி, நூடுல்ஸ் அதெல்லாம் பண்ணும்போது அதோட ஸ்ட்ரெயின் அதிகமாக இருக்கும்போது வாஷ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. கீழே பாட்டம் சைடில் நீங்கள் தண்ணி படாமல் பார்த்துக்கணும், இல்லாட்டி சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். இதுக்கு 1 இயர் வாரண்டியோட உங்களுக்கு கிடைக்கிது. எக்ஸ்டென்ஷன் வாரண்டியும் இருக்குது, பட் நீங்கள் அடிஷ்னலாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எலக்ட்ரிக் கெட்டில் 2 பீஸாக இருக்குது. ஒன்று கரண்ட் வரக்கூடிய அந்த ஸ்டாண்டு. இது ஒரு நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக்கில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதில் தண்ணி படாமல் பார்த்துக்கணும். அண்ட் இன்னொரு பீஸ் நம்மளோட மக்கு இருக்குது. ஒயர் ரொம்ப லென்த்தி கிடையாது, ரொம்ப ஷார்ட்டும் கிடையாது, ஆவரேஜாக இருக்குது. அண்ட் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. ரொம்ப வெயிட்லெஸ் தான். நீங்கள் ஈஸியாக கேரி பண்ணலாம். ஒரு நல்ல டிசைன், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதோட பவர் கன்சப்ஷன் பார்த்திங்கன்னா 1200 1500 வாட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கும். அதாவது நான் சொல்கிறது 1.5 லிட்டர் கெட்டலுக்கு. நீங்கள் கரண்ட்டை பற்றி ரொம்பலாம் வரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ரொம்ப கம்மியான டைம்லேயே நமக்கு அது பாயில் பண்ணி நம்மளோட வாட்டர் கொடுத்துறதுனால அவ்வளோ ஒன்றும் உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் ஆகிறது கிடையாது. இந்த கெட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க. இதில் பவர் இண்டிகேட்டர் இருக்குது. அண்ட் இதோட ஹேண்டில் பார்த்திங்கன்னா கூல் டச் தான். நீங்கள் பாடி பார்ட்டை எப்போவுமே தொடவே கூடாது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ஒரு பர்டிகுலர் டைம் ரன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற ஃபெசிலிட்டியும் இதில் இருக்குது. லெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும், அகெயின் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். ஒரு நல்ல யூனிக்கான டிசைன், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது. இதோட போரிங்க்கு பார்த்திங்கன்னா நல்ல வைடாக பெரிய ஹோல் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு போர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இதை வாஷ் பண்ணுறதுக்கும் கையை நல்லா உள்ளே விட்டு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. முக்கியமாக இந்த இடத்துல நீங்கள் வாட்டர் படவே கூடாது. இது இந்தியன் ப்ராடக்ட், ரொம்ப நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நீங்கள் எப்போ வாஷ் பண்ணாலும் கண்டிப்பாக இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே மட்டும் வாஷ் பண்ணுங்கள். வாட்டர் பாயில் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் 2 ஸ்பூன் வினிகர் அதே தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை நான் டீலாம் போடுறேன், நூடுல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் நம்ம வீம் லிக்விட் அந்த மாதிரி வாஷிங் லிக்விட் போட்டு ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் தண்ணி போட்டு அலசி எடுத்துக்கலாம். இந்த கெட்டில் 360 டிகிரிக்கு ரொட்டேட் ஆகும். ஸோ அந்த ஸ்டாண்டில் வைக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ண தேவை கிடையாது. அண்ட் இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ட்ரை பிளேஸில் நல்லா தொடச்சிட்டு எந்த தண்ணியும் இல்லாமல் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஒரு லாங் பீரியடுக்கு கண்டிப்பாக இதோட லைஃப் வரும். ஓவராலாக சொல்லணுன்னா ஒரு நல்ல பர்ச்சேஸ், ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் ஒரு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கெட்டில். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு, இல்லை நிறைய ட்ராவல் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஃபீட்பேக் என்னோட கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.